வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி கணவாய்க்கு போயிருந்தோங்க. கணவாய்க்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா போட்டில் தூண்டில் போட்டு இழுத்துட்டு வந்திருந்தோம். அந்த தூண்டிலில் பார்த்திங்கன்னா ஒரு மீன் அடிச்சிருச்சுங்க. அப்புறம் அப்படியே அந்த மீனை இழுத்துட்டு உள்ளே போடும்போது நம்ம பசங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க. அவ்வளோ சந்தோஷங்க அந்த மீனை பிடிச்சி உள்ளே போட்டதுக்கப்புறம். பிடித்த மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீலா மீனுங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஆனால் ராமேஸ்வரத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கு சீலா மீன் தாங்க சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இதோட பேர் பார்த்தீங்கன்னா கிங்ஃபிஷ் நண்பர்களே. அதிக சுவை மிகுந்த மீனில் இதுவும் ஒன்றுங்க. சுவை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற விலையும் இருக்குங்க. இந்த மீனோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனோட சைஸை பொறுத்து மாறுங்க. அதாவது ஒரு பெரிய மீன் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1000லேருந்து 1500 வரைக்கும் போகுங்க ஒரு கிலோவோட விலை.